அதே கபரு இன்னொரு தகவலை சொல்லுகின்றது. அனபைத்து துல்மா ஃபனவ்விர்னி பிஸ்ஸலாத்தில் லைல். என்னுடைய கபரு, என்னுடைய வீடு, அது இருள் நிறைந்த வீடு. அந்த இருள் உன்னால் தாங்க முடியாது. அதற்கு நீ லைட் கொண்டு வரணும், லைட் செட் கொண்டு வரணும். அது என்ன? அதுதான் சுபஹுக்கு முன்னால தஹஜ்ஜுதுல இருட்டுல எழும்பி நீ தொழுகின்ற தஹஜ்ஜுடைய தொழுகை இருள் நிறைந்த கபருக்கு அது பல்பாக மாறி உனக்கு பிரகாசம் தரும் என்று அந்த கபரே சொல்லுது. வேறொன்றையும் கொண்டு போய்த்து வெளிச்சம் எடுக்க இயலாது. மேலும் சொல்லுகின்றது, அனபைத்து துராப், நான் மண் வீடு. ஃபஹ்மிலில் ஃபிராஷ். எனவே அந்த மண்ணுக்கு மேல உன்னால் படுக்க முடியாது, தூங்க முடியாது.